யாழ் சமையல் அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தூதுவளை சம்பல் செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தூதுவளை மிளை நல்லா கழுவி 2 தண்ணியில் கழுவி தண்ணியெல்லாம் வடிய விட்டு கொண்டு வச்சுருக்கிறோம். செத்தல் மிளகாய், வெங்காயம், புளி, உள்ளி, உப்பு. இது புளி பழைய புளி என்ற வழியாக கருப்பாக இருக்க பழைய புளி தான் நல்லா புளி தான் நல்லெண்ணெய். வாங்கோ பார்ப்போம். சட்டியை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இதுக்குள்ள சட்டி காஞ்சோன்னு கொஞ்சம் நல்லெண்ணெயை விடுவோம். விடாமட்டா காணும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு நாங்கள் இது செத்தலை போடுவோம். இதுக்கு கொஞ்சம் கூட போட்டிக்கின்றது தான் உரைப்பும் இதுக்கும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அப்படியே நல்லா பொரிபட்டுட்டு கருக விடாமல் நல்லா முருகை பொரிச்சிங்கடா சரி. இது இப்போ முருகிட்டுது. இதை நாங்கள் இறக்குவோம். இதுக்குள்ள வெங்காயத்தை போடுவோம். சின்ன வெங்காயம் கூட நல்லா. இந்த தூதுவளை சம்பல் சளிக்கு நல்ல சளியெல்லாம் நல்லா வெட்டும். சளி உள்ளாக்களுக்கு காய்ச்சல் உள்ளாக்களுக்கு இந்த சம்பளை அரைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா குணம் தெரியும். இதுக்குள்ளேயே இந்த உள்ளியையும் போடுவோம். முருகோணமெண்டில் கொஞ்சம் மேலே பாசி பொறிஞ்சா காணும். இதை இறக்குவோம். இதுக்குள்ள இந்த புளியை முறுக்கா போட்டுட்டு எடுப்பேன். நம்ம இது பழைய புளியன்ற வழியாக கருப்பாக இருக்குது. அது போன வருஷத்தான் புளி. அதே முறுக்கா போட்டுட்டு இதுக்குள்ள கொட்டையில் ஒன்றும் எல்லாம் எடுத்த புளி. இதையும் எடுத்தோம். இந்த இதையை போடுவோம். இப்படியே இதே சாடியாக வதங்கு மட்டும் பொறுக்கிறேன். சாடியாக இருக்கா வதக்கலாம். இந்த மூண்டுகள் எல்லாம் இந்த விழாக்கட்டாக இருக்கா வதக்கணும்ல. சரி, மிச்ச எண்ணெய்க்கலாம். இதுக்கு நாங்கள் எண்ணெய் படி இல்லை. இந்த எண்ணெயிலேயே இந்த இலையை போட்டு உலகம் காணும். இது வதங்குறது இந்த இதில் இருக்க முள்ளுகள் எல்லாம் கொஞ்சம் மென்மையாக காணும். இனி நாங்கள் இதில் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைப்போம். கணக்கை போட்டுனாக்கா கொஞ்சம் வந்துடுது வதக்கிறது. உங்களுக்கு காணாது கணக்கை வேணுமெண்டா இன்னும் இது கணக்காக வைக்கும். உலகம் வதக்க உலகம் வந்துட்டுது. சரி, அடுப்பை நிப்பாட்டலாம். அப்போ நாங்கள் இதுக்குள்ள செத்தல் மிளகாயை போடுவோம். செத்தல் மிளகாயும் உப்பையும் சேர்த்து இதற்கு அரைப்போம். மிக்சியில் அரைச்சி கொண்டு வருவோம். கொஞ்சம் உப்பு போடுங்க. இதையும் நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு மேந்து இலையும் இந்த வெங்காயங்கள் எல்லாம் சேர்த்து அரைப்போம். அப்போதான் தேங்காய் பூ சொல்ல மறந்தாச்சு. இந்த தேங்காய் பூவும் போடணும். இவ்வளோ தேங்காய் பூ போடுறோம். செத்தல் மிளகாயும் உப்பையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறாங்க. இனி இந்த இலையை போட்டு அரைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற விட்டுட்டு போடுங்க. இலையும் போட்டு இந்த வெங்காயம், உள்ளி, புளி இதெல்லாம் போடுவோம். இதை அரைச்சிட்டு
அரைச்சிட்டு வந்து கடைசியாக 3ஆம் தரம் அரைக்கலாம். நாங்கள் தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்குள்ளே இதை அரைச்சி போட்டு கொண்டு வரேன். இப்போ நாங்கள் 2 தரம் அரைச்சிட்டு வந்துட்டோம். 1ஆம் தரம் செத்தல் மிளகாயும் உப்பும், 2ஆம் தரம் போய் இலையும் வெங்காயம் உள்ளி அரைச்சிட்டு வெள்ளியும் புளியும் வச்சு அரைச்சினாங்க. ஆனால் இதுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணியும் விட்டுறாதீங்க, ஒரு சொட்டு தண்ணியும் விட வேணாம். அடுத்தது தேங்காய் பூ போட்டு அரைக்க போகிறோம். இதையும் போட்டு தண்ணி இந்த சம்பளுக்கு ஒரு சொட்டு தண்ணியும் சேர்க்கப்படாது. இப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வர்றோம். இப்போ நாங்கள் 3ஆம் தரம் அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரு கொஞ்சம் தண்ணியும் விடையில்லை இதுக்குள்ள. அப்படியே இதை வலிச்சு போடுங்க. இது சளி நெஞ்சு சளி இருக்கிறாக்கள் இதண்டி சாப்பிட்டீங்கன்னா சுட சோறும் இதையும் சாப்பிட இது நல்ல பாக்கி நல்ல ருசியாகவும் இருக்குன்னா நாங்கள் சித்தமிளகாயெல்லாம் கொஞ்சம் கூட போட்டு அரைச்சா ருசி கூட. இந்த காய்ச்சல் பாக்கி பசிக்காத ஆக்கள் நல்ல உப்பு கஞ்சியும் வச்சு இந்த சம்பளம் மறைச்சி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. இப்படியே வரும். இந்த சம்பளுக்கு செத்தல் மிளகாய் தான் கொஞ்சம் கூட வச்சு அரைச்சிங்கன்னா தான் கொஞ்சம் ருசியாக இருக்கும். உரைப்பு எல்லா சுவையும் சேர்ந்து வரும். எங்களோட பிள்ளைகளை சும்மாவே அள்ளி சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ. காய்ச்சல் வாக்கி நல்லா இருக்கும்.